Welcome to my channel. இன்னைக்கு ஹெல்தியான டிஷ் ஒன்று செய்ய போகிறோம். சால்மன் வச்சு baked salmon with salad. அதுக்கு வேண்டிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். சால்மன் ஃபிஷ் 1/2 கிலோ, 4 டேபிள் ஸ்பூன் தயிர், இது ஒரு மஸ்லின் கிளாத்தில் போட்டு தண்ணியெல்லாம் வடித்து வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில், tahini பேஸ்ட், உப்பு கொஞ்சம், இது crushed chillie, crushed garlic, lime juice. Salmon fish bake பண்ணுறதுக்கு நம்ம oven வந்து ஹீட் பண்ணலாம். 150 degree Celsius. ஒரு 5-10 minutes அது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், நம்ம ஆன் பண்ணி வைக்கலாம். இப்போ ஃபிஷ்ஷை சீசனிங் பண்ணலாம். கொஞ்சம் சால்ட் போடலாம் மேலே. The chopped garlic, red chilli flakes. இது ஆப்ஷனல், உங்களுக்கு வேணும்னா போடுங்க, வேண்டாம்னா விட்டுடலாம். lime juice, கொஞ்சம் ஆலிவ் ஆயில் போட்டு இது நல்லா ரப் பண்ணிவிட்டு அப்புறமேல நம்ம அவனில் வைக்கலாம். வெறும் நம்ம சால்ட்டு தான் போட போகிறோம், ஏன்னா ஸ்கின் பீல் பண்ணிவிடுவோம். ஜஸ்ட் சால்ட் போட்டால் போதும். ஒன்று வந்து பேக் பண்ணலாம், ஒன்று வந்து நம்ம தவாவில் செய்யலாம். பீஸ் வந்து நம்ம தவாவில் பண்ணலாம். கொஞ்சம் ஆலிவ் ஆயில் போடலாம். ஒரு மீன் இதில் வைக்கலாம். இது வந்து ஸ்கின் சைடு எப்பவுமே கீழே தவாவில் இருக்கணும், அப்போ தான் நல்லா ஈவனாக குக் ஆகும், ப்ரௌன் ஆகும். இது ரொம்ப ஸ்லோவில் வச்சுட்டு மூடி வைக்கலாம். இது ஆகிறதுக்கு ஒரு 10 minutes ஆகும். அடுத்ததை வந்து நம்ம அவனில் வைக்கலாம். இந்த ஃபிஷ்ஷை நம்ம ரேப் பண்ணிவிட்டு இதை பேக் பண்ணலாம் அவனில். 20 minutes தான் ஆகும். ஸ்கின் சைடு எப்பவுமே நம்ம டவுன் வைக்கணும். பேக்கிங் ட்ரேயில் ஃபாயில் போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம ஃபிஷ் வைக்கலாம். ரேப் பண்ண ஃபிஷ்ஷு இது ஒரு 20 minutes அவனில் இருக்கும். இப்போ அவனில் வைக்கலாம். 20 minutes பேக் டைம். வெயிட் பண்ணலாம். இப்போது சால்மன் ஃபிஷ் டாப்பிங் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் தயிர் எடுத்துருக்கேன். திக்காக இருக்கணும் தயிர், தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு திக்காக இருக்கணும். tahini பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் போடலாம். இது வந்து எள்ளில் செய்கிறது. எள்ளை வந்து பேஸ்ட் பண்ணி இந்த மாதிரி பாட்டிலில் போட்டு எல்லா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். இது 1 டேபிள் ஸ்பூன் போட்டலாம். 1 டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ், டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் போடலாம். கொஞ்சமாக சால்ட், இதுக்கு வேண்டியது கொஞ்சம் போடலாம்.
உங்களுக்கு வேணும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணலாம், வேண்டாம்னா விட்டுடலாம். நான் சும்மா ஒரு பிஞ்ச் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். தயிர் போட்டால் அது எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர், இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மினிட்ஸ் ஆயிடுச்சு, நம்ம ஃபிஷ்ஷை வெளியே எடுத்துடலாம். இப்போ இதுவும் நல்லா குக் ஆகிடுச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். செக் பண்ணலாம். நல்லா வந்திருக்குது. இது மேலே டாப்பிங் நம்ம போடலாம். இப்போ ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. இது வந்து அவனில் வச்சது, இது வந்து தவாவில் பண்ணோம். ஒரு டிஃப்ரென்ஸும் இல்லை. நீங்கள் அவன் இல்லைன்னா நீங்கள் தவாலே செய்யலாம். மிக்ஸ்டு சாலட் லீவ்ஸ் ஒரு கைப்பிடி, பிளாக் கிரேப்ஸ் ஒரு கைப்பிடி, இது சுமக் பவுடர் 1 டீஸ்பூன், இது ஃப்ளாக்ஸ் சீட் பவுடர் 1 டீஸ்பூன், ஆலிவ் ஆயில், சால்ட், ப்ரௌன் சுகர், லெமன் ஜூஸ், இது ஆல்ஃபா கிரீன்ஸ், மேங்கோ சாப் பண்ணியிருக்குது, டொமேட்டோ கொஞ்சம் சாப் பண்ணி வச்சுருக்குறேன், ஒரு கியூக்கம்பர் சாப் பண்ணியிருக்குது. இப்போ சாலட்டுக்கு வேண்டிய ட்ரெஸ்ஸிங் பண்ணலாம். 1/4 டீஸ்பூன் ப்ரௌன் சுகர், ஜஸ்ட் கொஞ்சமாக சால்ட், வேணும்னா அப்புறமேல போடலாம், லெமன் ஜூஸ், ஆலிவ் ஆயில், சுமக் பவுடர், இது வந்து பெரிஸ் ட்ரை பண்ணி இதை பவுடர் பண்ணி இங்கே கிடைக்குது, சுமக் பவுடர். இது கொஞ்சம் சவர் டேஸ்ட் கொடுக்கும், பெரிஸ் எதுவுமே சவராக இருக்கும். அது ஃப்ளாக்ஸ் சீட் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், ரொம்ப ஹெல்தி. இது நீங்கள் கர்டு கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், எனி டிஷ் கூட நீங்கள் மிக்ஸ் போடலாம். இது ஃப்ளேவர்லெஸ் இது, அதனால் எல்லா டிஷ் கூடவும் இது நல்லா போகும். நல்லா ஷேக் பண்ணிடலாம். இருக்கும் மிக்ஸ் சாலட் லீவ்ஸ் ஒரு ஹேண்ட்ஃபுல் எடுத்துருக்கிறேன், சாப் பண்ண கியூக்கம்பர் 1, tomatoes, small tomato 1, மேங்கோ சாப் பண்ணியிருக்குது ஒரு கப், பிளாக் கிரேப்ஸ், இது சீடோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது சீடோடு சாப்பிட்டா கேன்சர் ப்ரிவெண்ட் பண்ணுதுன்னு சொல்லியிருக்காங்க, அது ஸ்டடீஸில் இருக்குது, ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. இது ஆல்ஃபா லீவ்ஸ் க்ரீன்ஸ், இது ஒரு ஹேண்ட்ஃபுல். இந்த ஆல்ஃபாவும் ரொம்ப நல்லது. சாலடில் நீங்கள் சும்மா செய்யும் போது ஒரு ஹேண்ட்ஃபுல் போட்டிங்கன்னா ரொம்ப ஹெல்தி. அப்புறமேல இந்த ட்ரெஸ்ஸிங்கை மேலே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். டாப்பிங் போடலாம். இது தயிர் கர்டு வச்சு அந்த நம்ம பேஸ்ட் செய்தோம் இல்லையா, அதுடைய மிக்சர்.
நல்லா ஸ்மியர் பண்ணிவிடுங்க. இந்த டாப்பிங் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு மொரக்கன் டிஷ். இது செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. தயிர் இருக்குது, செஸ்மி சீட் பேஸ்ட், இது தைனி ப்ளஸ் நம்ம சாலடும் மேலே போட்டு சாப்பிட்லாம். உங்களுக்கு மேலே வேணுன்னா நீங்கள் சைடில் கூட வச்சு ஒரு போல் வச்சு நீங்கள் சாப்பிட்லாம். இதுக்குள்ளே நீங்கள் ப்ரெட்டு வச்சு சாப்பிட்லாம், இல்லாட்டி ப்ளெயினாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ மொரக்கன் ஃபிஷ் ரெடி ஆகிடுச்சு, பேக்டு ஃபிஷ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர் and subscribe. Thank you so much for watching. We'll see you in the next video. Happy cooking!